தேங்காய பச்சையாக மென்று சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் வாங்க. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு இயற்கையான உணவு இருக்கும் அப்படின்னு சொன்னா அது தேங்காய் தான். தினமும் இதை சாப்பிடுவதால் நமக்கு ஏராளமான மருத்துவ நன்மைகள் உண்டு. தேங்காயில் கால்சியம் மற்றும் பிராஸ்பரஸ் சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளன. தினமும் காலையில் சிறிதளவு புதிய பச்சை தேங்காய் மென்று சாப்பிடுவதால் உடலுக்கு கால்சியம் மற்றும் பிராஸ்பரஸ் கிடைப்பதோடு எலும்புகளையும் வலுப்படுத்தும். தினமும் சிறிது தேங்காயை மென்று சாப்பிடுபவர்களுக்கு தேங்காயில் இருக்கும் கொழுப்பு மற்றும் எண்ணெய் பொருட்கள் ரத்தத்தில் கலந்து தோலின் பளபளப்பு தன்மை கூடுகிறது. தேங்காயில் புரதம் மற்றும் செலீனியம் சத்துக்கள் அதிகம் உள்ளது. இவை முடி உதிர்வது, முடி அடர்த்தி குறைதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். தேங்காயில் இருக்கும் மோனோலாரின் மற்றும் லாரிக் அமிலங்கள் நமது ரத்தத்தில் கலந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதோடு உடலில் பரவி இருக்கின்ற நுண்கிருமிகளை அழித்து உடலை தூய்மை செய்வதோடு மேற்கொண்டு புதிய நுண்கிருமிகள் ஏற்படுறதையும் தடுக்குது. தேங்காயை பச்சையாகவே மென்று சாப்பிடுவதால் இந்த நார் சத்து முழுமையாக நமக்கு கிடைக்கும்.